ஓம் கிரீம் தாரா மறைக்கப்பட்ட மிக சூட்சமமான தாந்திரீக மகாலட்சுமி வசிய வாட்செல்வ செழிப்பை, நேர்மறை ஆற்றல்களை, குல தெய்வத்தின் வசியத்தை, தாரா தெய்வ ரகசியங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய அற்புதமான பயிற்சி வகுப்பு வாட்ஸ்அப்பில் தொடங்க இருக்கின்றனர். இந்த வாட்ஸ்அப் பயிற்சியில் நீங்கள் கலந்து கொள்வதன் மூலமாக தேவதைகளை வசியம் செய்யக்கூடிய தியானத்தை, மந்திரத்தை, சூட்சமமான ரகசியங்களை கற்றுக்கொள்ள முடியும். ஓம் கிரீம் தாரா. ஆனந்த வணக்கம் அன்பர்களே. நாளை முதல் செல்வ செழிப்பை, நேர்மறை ஆற்றல்களை, குல தெய்வத்தின் வசியத்தை, தாரா தெய்வ ரகசியங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய அற்புதமான பயிற்சி வகுப்பு வாட்ஸ்அப்பில் தொடங்க இருக்கின்றது. ஆம், ஓம் கிரீம் தாரா என்கின்ற 9 நாள் வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு நாளை முதல் தொடங்க இருக்கின்றது. இந்த வாட்ஸ்அப் பயிற்சியில் நீங்கள் கலந்து கொள்வதன் மூலமாக தேவதைகளை வசியம் செய்யக்கூடிய தியானத்தை, மந்திரத்தை, சூட்சமமான ரகசியங்களை கற்றுக்கொள்ள முடியும். 9 நாட்களும் உங்கள் உள்ளங்கையில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரிலேயே இதை கற்றுக்கொள்ளலாம். இதை கற்றுக்கொள்வதன் மூலமாக உங்கள் வாழ்வில் எதிர்பாராத அதிர்ஷ்டங்களை பெற முடியும், எதிர்பாராத செல்வச் செழிப்பை பெற முடியும், உங்கள் வாழ்வில் அற்புதமான தெய்வீக ஆற்றலை பெற முடியும். ஓம் கிரீம் தாரா மறைக்கப்பட்ட மிக சூட்சமமான தாந்திரீக மகாலட்சுமி வசிய வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு 9 நாள் உங்கள் சூழலுக்கு தகுந்த மாதிரி எந்த நேரத்தில் வேணாலும் கற்றுக்கொள்ளலாம். நிச்சயமான வெற்றியை தரக்கூடிய அற்புத பயிற்சி வகுப்பு. 1 வருடத்திற்கு பிறகு மீண்டும் நடத்துகின்றேன். மீண்டும் அடுத்த வருடம்தான் இந்த பயிற்சி நடைபெறும். இப்போதே கலந்து கொள்ளுங்கள். பயிற்சி கட்டணம் 456 ரூபாய் மட்டுமே. பயிற்சியில் கலந்து கொள்ள மேலும் விவரங்களுக்கு கீழக்கூடிய தொலைபேசி எண்களிலோ வாட்ஸ்அப் நம்பரிலோ தொடர்பு கொள்ளுங்கள். கிரீம் தாரா உங்கள் தேவையை பூர்த்தி செய்வாள். வாழ்க பணமுடன்.